ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தையல் மிஷினை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன மாதிரி தையல் மிஷின்லாம் நம்மகிட்ட இருக்குது, நம்ம வந்து எதை வாங்கினா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீட்டில் தைக்கிறவங்களுக்கும் கடையில் தைக்கிறவங்களும் எந்த மிஷின் வாங்கலாம், ஆல்ட்ரு மட்டும் பண்ண போகிறோன்னா எந்த மிஷின் வாங்கலாம், கரண்ட் வந்து அதிகமாகவும் கம்மியாகவும் வர்றது எந்த மாதிரி மிஷின் யூஸ் பண்ணால் வரும், அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம ப்ரைஸோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மொத்த டீட்டெயிலும் தரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் காமிச்சிட்ருக்க மிஷின் வந்து சின்ன மிஷின் சொல்லுவோம். இந்த சின்ன மிஷின் வந்து உஷாவில் வருது, மெரிட் வருது, இந்த மாதிரி மிஷினெல்லாம் வருது, சிங்கரு அப்படிங்கிறதெல்லாம் வருது. இதெல்லாம் வந்து உஷா, சிங்கரு, மெரிட் இது மூணுமே வந்து ஃபேமஸ் ஆனது. நம்ம வந்து வீட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம், நம்மளுக்காக மட்டும் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த மிஷினை வந்து நம்ம வாங்கிக்கலாம். இதில் வந்து எந்த மோட்டரும் நம்ம செட் பண்ண முடியாது, செட் பண்ணலாம் ஆனால் அது வந்து செட் ஆகாது நம்ம தைக்கும்போது. இது பெடலிங் தான் பெஸ்ட்டு. பெடல் மட்டும் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் மட்டும் பண்ணுறோன்னா நம்ம கண்டிப்பாக இந்த மிஷினை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 9,000லேருந்து 12,000 வரைக்கும் வருதுங்க. அதை நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டிஃபர் ஆகும். இது வந்து நம்ம பெடலிங் மட்டும் தான் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம பல்காக பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து யூஸ் ஆகாதுங்க. வீட்டில் மட்டும் பண்ணுறீங்க, இல்லை ஆல்டர் பண்ணுறீங்க, உங்களுக்கு மட்டும் தான் லைஃப் டைம் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அளவுக்கு மிஷின் வாங்கினா போதும். இதுவும் வந்து உங்களுக்கு லைஃப் டைம் உங்களுக்கு லைஃப் தரும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த பெரிய மிஷின். இதுலேயே வந்து நம்ம மோட்டர் செட் பண்ணிக்கலாம். இதுவும் பெடலிங் மிஷின் தான். இந்த பெடலிங் மிஷினில் நம்ம மோட்டர் செட் பண்ணிக்கலாங்க. இதில் மோட்டர் செட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணாலும் இது வீட்டில் பண்ணுற அளவுக்கு பண்ணோம்னா நம்மளுக்கு ஓகேங்க. கடை அளவுக்கு பண்ணோன்னா இதுவும் நமக்கு செட் ஆகாது. வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு 10, 15, 20 வருஷத்துக்கு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம மோட்டர் வந்து தனியாக தான் நம்ம வந்து செட் பண்ணுவோம். அந்த மோட்டரை பற்றியும் டீட்டெயில் நான் இப்போ உங்களுக்கு தர்றேன். அந்த மோட்டர் வந்து செட் பண்ணுறதுல நம்ம வந்து கண்ட்ரோல் வந்து அந்த மோட்டரில் நம்ம பண்ணுற கண்ட்ரோல் தாங்க. இதில் கண்ட்ரோல் நம்ம தனியாக வைக்க முடியாது. நம்ம எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடு கம்மி அதிகமாக போகும். அந்த மோட்டருக்குள்ளே வந்து ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது அப்பப்போ வந்து தேஞ்சிருங்க. அதில் இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக வரும் நமக்கு. ஆனால் வந்து இந்த மோட்டரோட விலை பார்த்திங்கன்னா 800லேருந்தே நம்மளுக்கு 1500, 2000 வரைக்கும் கூட இருக்குது. நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் கூட செக் பண்ணுங்கள். இது தாங்க அதோட மோட்ரு. இதில் வந்து நிறைய பிராண்டட் இருக்குது. நான் ஜஸ்ட் ஒரு பிராண்டு உங்களுக்கு விசிபிள் பண்ணுறேன். இந்த ஒயர் இருக்குது இல்லைங்களா, இந்த ஃப்ளக் பாயிண்ட் வருது இல்லையா, அது வந்து நம்ம பெடலிங்கோட அந்த ஃப்ளக் பாயிண்ட் வந்து ஜாயிண்ட் ஆகிடும். அதுலேயும் ஒரு ஃப்ளக் பாயிண்ட் கொடுப்பாங்க. அதையும் நான் உங்களுக்கு இமேஜ் காட்டுறேன். அது ரெண்டும் வந்து நம்ம செட் பண்ணிவிட்டு ஃப்ளக் போட்டு இந்த மாதிரி நம்ம மோட்டர் வந்து நம்மளே வந்து இதை செட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மெஷினுக்கு பின்னாடி வரும். இந்த மாதிரி நம்ம தனியாக செட் பண்ணிட்டோம்னா இதுதான் இதோட மோட்ரு. நம்ம வந்து பெடலு இதை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த பெடலோட கண்ட்ரோல் நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்ம அதிகமாக முன்னாடி ப்ரெஸ் பண்ணிட்டா சர்ன்னு போயிடும், கம்மியாக பண்ணிங்கன்னா கம்மியாக போகும். அதனால் இதில் வந்து கண்ட்ரோல் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பவர் மிஷின் பார்க்க போகிறோம். இந்த பவர் மிஷின் வந்து ஜாக் மிஷின். இது வந்து இண்டஸ்ட்ரியல் மிஷின் தான். இது வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் வருங்க. கண்டிப்பாக 30 வருஷம் கூட உங்களுக்கு தாராளமாக வரும். உங்களுக்கு இதில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா 20 to 20,000லேருந்து 20லேருந்து 22,000 வரைக்கும் வருதுங்க. அது உங்கள் ஏரியாவை பொறுத்து மாறும். ப்ளஸ் ஜிஎஸ்டி வருங்க. இதில் வந்து நீங்கள் வந்து பெடல் கண்ட்ரோலாக நீங்களே பண்ணிக்கலாங்க. இதில் வந்து சூப்பராக கிளச் மோட்டர், சர்வே மோட்டர் இருக்குது. அதை பற்றின விஷயங்கள் நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போது இதை மட்டும் பார்த்துக்குங்க. இதில் வந்து சூப்பராக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஜாக் மிஷின்லேயே வந்து கம்ப்யூட்டர் மிஷினுங்க இது. இதில் வந்து நீங்கள் வந்து பீக் அடிக்கிறது, டர்ன் பண்ணுறது, நூல் அதுவே கட் பண்ணிக்கிறது, அப்புறம் வந்து ரிவேஸில் வைக்கிறது, 3 டைம் பீக் பண்ணுறதா, 2 டைம் வந்து நம்ம பீக் பண்ணிக்கிறதா, இந்த மாதிரி எல்லா விஷயமும் இதில் நம்ம செட் பண்ணிக்கலாங்க. இதோட ஸ்பீடும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்பீடு வந்து நீங்கள் 800ல் வச்சிங்க அப்படின்னா மெதுவாக தைக்குங்க. 4000 வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம். ஃபுல் ஸ்பீடில் கூட நம்ம வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு நம்ம பண்ணிக்கலாம். இதுக்கும் நல்ல ஃப்யூச்சர் இருக்குங்க. இதுவும் நீங்கள் 30 வருஷம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 26, 30 வரைக்கும் வருங்க. இது அதே மாதிரி தான் இது வந்து ஜூகி மிஷினு. இந்த மாதிரி சிங்கர் மிஷினில் பார்த்தீங்கன்னா பவர் மிஷின்னு எடுத்துட்டிங்கன்னா பவர் மிஷின்லேயே வந்து நார்மல் இந்த மாதிரி பவர் மிஷின் இருக்குது, கம்ப்யூட்டர் மிஷின் இருக்குது. இது வந்து கம்ப்யூட்டர் மிஷினுங்க. ஜூக்கிலேயே வந்து இது கம்ப்யூட்டர் மிஷினு. இதுதான் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டு. இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஃபிட்டிங்ஸ் இருக்கும். நம்ம பீக் அடிக்கிறதுக்கு, கட் பண்ணிக்கிறதுக்கு, நீங்கள் பெடல் வந்து பின்னாடி தூக்குனிங்கன்னா கட் ஆகிக்கும் அந்த மாதிரி. இதில் என்னென்ன பிராண்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஜூக்கி, ஜாக்கு, பிரதரு,
அப்புறம் வந்து மெரிட்லேயும் இருக்குது, சிறுபா இருக்குது, பிரதர் சூப்பராக இருக்குங்க. இதுவும் எல்லாமே நம்ம வந்து இண்டஸ்ட்ரியல் மிஷின் தான். இதில் ரெண்டுமே நான் காமிச்சிருக்கேன். அதாவது நார்மல் மிஷினும் கம்ப்யூட்டர் மிஷினும் ரெண்டுமே வந்து பவர் மிஷின் தான். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக கடை போட்டிங்கன்னா இந்த மிஷின் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது போர்ட்டபிள் மிஷினுங்க, சிங்கர் மிஷின் தான். இது எப்படி அப்படின்னா நம்ம வந்து எங்கே வேணால் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு இடம் இல்லைன்னா சின்ன இடத்துல கூட நம்ம எடுத்து வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி எடுத்து வச்சிடலாம். ஆனால் வந்து இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இது வேண்டாம் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இதில் வந்து பெருசாக எந்த யூஸும் இல்லைங்க. சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் இல்லை பேபி ஃப்ராக்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம ஆசைக்கு வேணால் நம்ம தைக்கலாம், தவிர இதை வச்சு நம்ம பிஸ்னஸ் கண்டிப்பாக பண்ணவே முடியாதுங்க. சும்மா பழகிறதுக்கு வேணால் பண்ணலாம். நீங்கள் எந்த பவர் மிஷின் வாங்கினாலும் கண்ட்ரோல் வந்து ஒரு விஷயமே கிடையாதுங்க. சூப்பராக வந்து நம்ம கண்ட்ரோல் கற்றுக்க முடியும். ஒரு 2 days உட்காந்தாலே நம்ம கண்டிப்பாக வந்து பிகினராக இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம். இதுவும் வந்து போர்ட்டபிள் மிஷின் தான். இதில் பாருங்கள் த்ரெட்டு வந்து எப்படியெல்லாம் வந்து இருக்குது, என்னென்ன மாதிரி த்ரெட்டு போட்டுக்கலாம், ஜிக்ஸாக் போட்டுக்கலாம், டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம், ஃபேட்லாக் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா த்ரெட்டோட ஸ்டைலும் வந்து நம்மளுக்கு ஒரு 16 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, 12, 15ன்ட்டு. ஆனால் இதுவும் வந்து எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் இது வாங்க வேண்டாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த 2 போர்ட்டபிள் மிஷினும் உங்களுக்கு விசிபிள் பண்ணுறதுக்காக நான் போட்டேங்க. இது வந்து ஒரு 15,000 ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு வரும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வேண்டாம் தான் நான் சொல்லுவேங்க. அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம், உங்களுக்கு ஸ்பேஸ் இல்லைன்னா வாங்கிக்கலாம். இப்போ வந்து இது மோட்டர் பற்றி பார்க்கலாங்க. இந்த மோட்டர் வந்து கிளச் மோட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது கிளச் மோட்டர், சர்வே மோட்டர் 2 இருக்குங்க. இந்த கிளச் மோட்டரில் என்ன ஒன்றுனா, இதை நம்ம ஃபிட் பண்ணிருந்துச்சுன்னா நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணோடனே நம்மளுக்கு நல்லா வைப்ரேஷன் வரும். குர்ன்னு அந்த சவுண்ட் கேட்டே இருக்கும், வைப்ரேட் ஆகுங்க. அப்புறம் இதில் பவர் வந்து நம்மளுக்கு அதிகமாக யூஸ் ஆகும். நம்ம தைச்சாலும் தைக்காட்டியும் மிஷின் ஆன் பண்ணி வச்சாலே நம்மளுக்கு இது வந்து பவர் வந்து போயிட்டே இருக்குங்க. இதுதான் வந்து கிளச் மோட்டார் அப்படின்னு சொல்கிறோம். மேக்ஸிமம் வந்து பவர் மிஷினில் கிளச் மோட்டார் வச்சுருக்கோங்க. அதே வந்து இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து சர்வே மோட்டார் வச்சியும் வருதுங்க. இது தாங்க சர்வே மோட்டார். இது வந்து இன்பில்டு மோட்டராக வந்துடுங்க. நம்மளுக்கு வெளியில் வந்து மிஷினில் தெரியாதுங்க, உள்ளே வச்சு இன்பில்டாக வந்துடும். இது வந்து நம்மளுக்கு என்ன யூஸ் அப்படின்னா, இது நீங்கள் ஆன் பண்ணி வச்சாலும் நீங்கள் தைச்சா மட்டும்தான் உங்களுக்கு கரண்ட் போகுங்க. இல்லாட்டி வந்து கரண்ட் உங்களுக்கு போகவே போகாது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்ட்டு நீங்கள் பார்த்து தாங்க கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் கூட வைப்ரேஷனே வராது. நம்ம சும்மா போய் ஆன் பண்ணாமல் மிஷினில் உட்காந்தா எப்படி நம்மளுக்கு ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க இந்த சர்வே மோட்டார் யூஸ் பண்ணிங்கன்னா. இதில் பவர் கன்சியூமும் இருக்குது. நம்ம ப்ளஸ் வந்து இதில் வந்து ஸ்பீடு வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க நான் சொன்னோன்னு நினச்சது எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கிளச் மோட்டர் வாங்கி வச்சுருந்தாலும் நம்ம வந்து அதுக்கு பதிலாக சர்வே மோட்டர் நம்மளால் செட் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. யாராவது மிஷின் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாமே நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். டேக் கேர்.